நாளை மறைந்த அரசர் மகா பத்மானந்தாவின் புண்ணிய திதி. அரசகுமாரி துர்தராவை பயன்படுத்திக் கொண்டு நீ எவ்வாறாவது அந்த சிலையை அடைந்து. இன்று ஒரு நாள்தான் உனக்கு நேரம் இருக்கிறது சந்திரா. நீ விரைவிலேயே மகா பத்மானந்தனின் சிலையை அடைந்தாக வேண்டும். அதற்காக இந்த அரசகுமாரியை உன் வலையில் விழ வைத்தாக வேண்டும். இந்த மெய்காப்பாளன் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன் அரசகுமாரி. நான் இன்று தனிமையில் இருக்க வேண்டும். இங்கிருந்து சென்றுவிடு. தினமும் என்னை தன் நிழல் போல் தொடர வேண்டும் என்று கூறுவாள். இன்று நான் இவளுடன் இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அதுவும் என் திட்டம் நிறைவேற வேண்டும். ஆனால் இவள் வேண்டாம் என்கிறாளே. இவளை எப்படி வலையில் விழ வைப்பது? ஏன் இங்கேயே நிற்கிறாய்? எனக்கு தனிமை வேண்டும். இங்கிருந்து சென்றுவிடு. நீங்கள் கவலையாக இருக்கிறீர்களா அரசகுமாரி? உங்களுடைய கவலை என் கவலையைப் போல அரசகுமாரி. நீங்கள் சொல்லுங்கள், இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கவலையான உங்கள் முகத்தில் நான் சிரிப்பை வரவழைத்தாக வேண்டும். இன்று என்னுடைய முகத்தில் சிரிப்பு வராத, ஏனென்றால் எனது தந்தை மகா பத்மானந்தாவின் நினைவு தினமாகும். உங்களுக்கு அவர் மீது அதிக பிரியமா? என்ன கேள்வி இது? சரி, நான் செல்கிறேன். நில். என் தந்தை என் மீது மிகவும் அன்பாக இருந்தார். அவருக்கு நான் மிகவும் செல்லப்பெண். ஏனென்றால் எனக்கு 8 சகோதரர்கள். நான் தான் அவருக்கு ஒரே மகள். அதனால் என் மீது உயிரே வைத்திருந்தார். நீங்கள் மிகவும் பாக்கியசாலி அரசகுமாரி. பாக்கியசாலியா? என்னை பார்த்தால் உனக்கு கேலியாக இருக்கிறதா? அந்த இறைவன் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் உங்களை கேலி செய்யவில்லை. கஷ்டம் எல்லோருக்கும் இருக்கிறது. நான் உங்களை பாக்கியசாலி என்றேன், ஏனென்றால் உங்கள் தந்தையின் நினைவுகள் இன்று வரை உங்களிடம் நிறைய இருக்கிறது. ஆனால் என்னிடம் எதுவும் இல்லை. என் தந்தையோடு இருந்த நாட்கள் கூட எனக்கு நினைவில் இல்லை. அவர் மரணமும் எனக்கு நினைவில் இல்லை. அவர் எப்படி மரணம் அடைந்தார்? அதான் உன்னுடைய தந்தை. அவருக்கு ஏற்பட்ட மரணம், அவருடைய மரியாதை கௌரவமும் இழந்ததனால் அவர் கொல்லப்பட்டார். உங்கள் தந்தை மரணம் எவ்வாறு நடந்தது? எனக்கு தெரியாத. அவர் இறந்தபோது என் அண்ணன்கள் தான் அருகில் இருந்தார்கள். இந்த விஷயத்தில் எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம், என் தந்தை உயிர் பெறும் போது அவர் என் அண்ணன் தனானந்தனின் அரவணைப்பில் இருந்தார்.